மக்களின் புன்னகை நித்தம் பூக்கும், மகரந்தம் எங்கும் பட்டு தெரிக்கும், தென்றல் வந்து சுமந்து போகும், எல்லா திசையும் சுகந்தம் பரப்பும். காலை பொழுதின் பூக்களின் தரிசனம் உள்ளம் உவகையில் பூக்கும் பரவசம். செம்பருத்தியின் செவ்விதழ் கண்டு முல்லை பூக்கள் முத்துப்பல் சிரிக்க, மஞ்சள் மலர்கள் மஞ்சம் விரித்து ரோஜா இதழின் மென்மை மேலில் மல்லிகை மணத்தின் வாசம் மயக்க, நித்திய கல்யாணி ராகம் பாட பூக்களின் மாநாடு அரங்கேற்றம் இங்கே.